வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி நம்ம தமிழ் ரிவ்யூஸில் பார்க்க போகிறது ஏர் ஜார்டன் பேஸ்கெட் பால் ஷூஸ். அதை அன்பாக்ஸ் பண்ணலாம். இந்த பாக்ஸ்க்கு மேலே இருக்க சிம்பிள் பேர் தான் ஜம்ப் மேன். ஒரு பேஸ்கெட் பால் பிளேயரை வந்து கூடைப்பந்தை ஜம்ப் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். இந்த ரேப்பரில் பார்த்திங்கன்னா 23 நம்பர் இருக்குது. அதுதான் வந்து மைக்கேல் ஜார்டன் கூடைப்பந்து விளையாடும் போது போட்டிருந்த ஜெர்சியோட நம்பர். இந்த ஏர் ஜார்டன் ஒன்னோட ஷூவோட சைஸ் வந்து US 12. ஸோ இந்த ஷூவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 கலர் இருக்கும். கிரே, செரிவுட் ரெட் அண்ட் ஒயிட். அடியில் வந்து சோல் வந்து கிரே கலரில் இருக்குது. நடுவில் வந்து ஒயிட் வித் ஒயிட் ஸ்டிச்சிங், பின்புறம் கிரே அண்ட் ரெட். சைடில் பார்த்தீங்கன்னா ஏர் ஜார்டனோட விங் மேக்ஸ் சிம்பிள் அண்ட் ஸ்விஷ் லோகோ. ஏர் மேக்ஸ் ஏர் ஜார்டன் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஹை அண்ட் மெட்டீரியல்ஸில் பண்ணப்பட்டிருக்கும். லெதர் அண்ட் லெதரட் காம்பினேஷன் கொண்டது. சோல் வந்து ரப்பர், இன்சோல் வந்து ஏர் குஷன், ஒரு கம்ஃபர்ட் அண்ட் சாஃப்ட்னஸ்க்காக. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்விஷ் வந்து செரிவுட் கலரில் லெஃப்ட் டு ரைட் போகும். மேலேயும் செரிவுட் கலர் இருக்குது. நடுவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிரே, சிமெண்ட் கிரே கலரில் இருக்கும். நடுவில் வந்து ஒயிட் ரப்பர் சோல் டாப் அண்ட் ஒயிட் ஸ்டிச்சிங். பின்பக்கமும் கிரே அண்ட் செரிவுட் காம்பினேஷன் வித் செரிவுட் ஸ்டிச்சிங். ஏர் ஜார்டன் இந்த மாடலில் ஸ்விஷ் வந்து லெஃப்ட் டு ரைட் செரிவுட் ரெட் கலரில் இருக்குது. மேலேயும் செரிவுட் ரெட் கலர். நடுவில் வந்து பார்த்திங்கன்னா கிரே கலர்ஸ் வித் கிரே ஸ்டிச்சிங். கீழே வந்து ஒயிட் வித் ஒயிட் ஸ்டிச்சிங். அடியில் ஃபுல்லாக வந்து பேஸ்கெட் பால் ஷூன்றதுனால ஃபுல் ரப்பர் சோல் வித் நல்ல குவாலிட்டி. ஃபுல்லாக டாட்ஸ் கொடுத்துருக்காங்க ஃப்ரிக்ஷனுக்காக. ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா நல்ல ஹை குவாலிட்டி லெதரில் டாட்ஸ் போட்டிருக்காங்க ஏர் சர்க்குலேஷனுக்காக. மேலே ஷூ லேஸும் ஃபுல்லாக செரிவுட் ரெட் கலர்லேயே இருக்குது. மேலே வந்து ஷூவோட டங், நாக்கு பகுதியில் பார்த்திங்கன்னா ஏர் ஜார்டனோட ஜம்ப் மேக்ஸ் லோகோ இருக்குது. அதே லோகோ உள்ளேயும் காணப்படும் இன்சோலில். இப்போ ஷூவோட பின்புறத்தில் பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஒயிட், சிமெண்ட் கிரே அண்ட் செரிவுட் ரெட் கலர்ஸ் அண்ட் ஸ்டிச்சிங். ஸ்வர்ஷ் வந்து இன்னொரு பக்கத்தில் ரைட் டு லெஃப்ட். மேலே வந்து ஏர் ஜார்டனோட விங் மேக்ஸ் லோகோ. அதுதான் ஒரே டிஃப்ரென்ஸ். ஏர் ஜார்டன் பற்றி சில குறிப்புகள். 1985 வருஷம் ஏப்ரல் மாதம் 1 இது ரிலீஸ் பண்ணாங்க. மைக்கேல் ஜார்டன் சிகாகோ புல்ஸில் விளையாடும் போது இது அவருக்கு கொடுக்கப்பட்டது நைக்கிலிருந்து. சுமார் $3 மில்லியன் ஒரு நாளுக்கு நைக்கிக்கு இதிலிருந்து வருது. இந்த ஷூவோட விலை $170, அதாவது இந்தியாவில் பார்த்திங்கன்னா 8000லேருந்து 9000 ரூபாய் வரைக்கும் இருக்கும். இப்போ ஷூவை காலில் போடுறதுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். US சைஸ் 12. நல்ல ஃப்ளெக்சிபிலிட்டி பேஸ்கெட் பால்லையும் ப்ளஸ் கேஷுவல் வாக்கிங்க்கும். ஆங்கிள் ரொட்டேஷனுக்கு தடையே இல்லை, ரொம்ப ஈஸியாக இருக்குது. ப்ளஸ் பின்புறம் பாருங்கள், நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. நல்லா ஸ்ட்ரெச் ஆக முடியுது, நல்லா மடங்குது. ஜம்ப் பண்ணி பார்க்கலாம். நல்ல ஃப்ளெக்சிபிலிட்டி. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தமிழ் ரிவ்யூலேருந்து வணக்கம்.